பா நாங்களாம் வீட்ல செஞ்சு பார்க்குற மாதிரி உன்னால ஒரு மேஜிக் செய்ய முடியுமா? அவ்வளோதானே. இப்போ பாரு, பென்சில் டிராயிங் இருக்கு, எடுத்தால் கலர்ஃபுல்லாக மாறும், திரும்ப வச்சனா பென்சில் டிராயிங்காகவே மாறிடும். ஸோ இந்த கலர்ஃபுல் மேஜிக் தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். ஒரு பிளாக் கலர் சார்ட்டும் ஒரு ஒயிட் கலர் சார்ட்டும் தேவை. பிளாக் சார்ட்டை இந்த மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துட்டு சென்டர் பார்ட்டை கட் பண்ணிக்கணும். ஒயிட் சார்ட்டும் இந்த மெஷர்மெண்ட்டில் எடுத்துட்டு பிளாக் சார்ட் மேலே ஒயிட் சார்ட்டை வச்சு ஃப்ரேமாக இருக்கிறத மடக்கி சுற்றிலும் கம்ம தடவி ஒட்டிக்கணும். இப்போ பாக்கெட் மாதிரி 2 லேயர் இருக்கும். ஒரு டிரான்ஸ்பரண்ட் OHP ஷீட்டு, கலர்ஃபுல்லான A4 டிராயிங். OHP ஷீட்டை கலர்ஃபுல்லான டிராயிங் மேலே வச்சு நகராம இருக்க கிளிப்பை போட்டு பர்மனன்ட் மார்க்கர்ல OHP ஷீட்டில் அப்படியே ட்ரேஸ் பண்ணிக்கிறேன். OHP ஷீட்டை தனியாக எடுத்தா டிராயிங்கோட அவுட்லைன் மட்டும் இருக்கும். சின்ன ஒயிட் கலர் சார்ட்டை இந்த டைமென்ஷன்ல கட் பண்ணிட்டு டிரான்ஸ்பரண்ட் ஷீட்ல மேல பாதி இருக்க மாதிரி ஒட்டிட்டு அதை கலர் A4 ஷீட் மேல வச்சு பின்னாடி மடக்கி ஒட்டிடணும். ஃப்ரேம்ல டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டும் பின்னாடி ஒயிட் ஷீட்ல கலர் A4 ஷீட்டும் இன்சர்ட் பண்ணிடணும். என்கிட்ட டிராயிங் அவுல் இருக்கா, வெளியே எடுத்தனா கலர்ஃபுல் அவுலா மாறும், திரும்ப உள்ள தள்ளனா டிராயிங் அவுலா மாறும். இதுதான் நம்ம செஞ்ச கிராஃப்ட் மேஜிக். சூப்பரா கலர் மாறுதுப்பா.